ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிட்டு ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான தேங்காய் சோறு குக்கரில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 கொத்து கருவேப்பிலை, 1 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், தேங்காய் பால், 1 கப் அரிசினா 2 கப் பால். நாங்கள் இன்றைக்கி 3 கப் அரிசி எடுத்து கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு. இப்போ குக்கரில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால், கலந்து வச்சுருந்த தேங்காய் பால், 1 கப் அரிசினா 2 கப் பால். தண்ணி பால், கெட்டி பால் எல்லாம் மொத்தமாக ஒரே பால் தான் எடுத்துருக்கு. இப்போ அரிசியும் சேர்த்து உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்து குக்கரை மூடி வச்சிடலாம். 3 விசில் வரட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம இந்த தேங்காய் சோறுக்கு ஒரு சிம்பிளான சைடிஷ் ஒன்று செஞ்சிடலாம். ஒரு ஃப்ரை பேனில் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு 1/2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நான் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு 1/2 கிலோ கத்திரிக்காய் நம்ம குழம்புல போடுற மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காயில் எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும்.